பாவசைக்கு அம்பேத்கர் பார்த்தார். இந்த அரசியல் இந்து தர்மத்தினுடைய வீரத்தை குறைத்து அதை முழுமையாக மாற்றி இது போல் இந்த நாட்டில் ஏற்றத்தாழ்வுள்ள 2000 ஆண்டுகளாக ஒரு 3% மக்களுக்கு 35% மக்கள் அடிமைகளாகவும் 90% மக்கள் அடிமைகளாக இருக்கின்ற இந்த அவல நிலையை போக்க ஒருத்தன் உயர்ந்தவன் அதோடு தாழ்ந்தவன் அதுக்கும் தாழ்ந்தவன் என்கின்ற ஏற்றத்தாழ்வு உள்ள சமூக அமைப்பை மாற்றி சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கின்ற புரட்சி கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு புரட்சி சமுதாயத்தை அமைக்க இங்கு யாரும் உயர்ந்தவன் இல்ல எவனும் தாழ்ந்தவன் இல்ல அப்படின்ற நிலைமை உருவாக்கி அன்றைக்கு சொன்னா யாரு சத்திரிய மட்டும்தான் ஆளனா பாப்பா மட்டும்தான் ஆளனா அடப்ப எஸ்சியும் ஆளணும் பிசியும் ஆளணும் தான் ரிசர்வேஷன் எஸ்சிக்கும் பிசிக்கும் கொடுத்தாரு. அதனால்தான் எஸ்சி எம்பி பிசி எம்பி நிக்கிறாங்க. இன்றைக்கு மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவன் எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம், பிரைம் மினிஸ்டர் ஆகலாம் என்கின்ற சட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக வழங்கி அன்றைக்கு பார்ப்பனிய தர்மம் பிராமணனும் சத்திரனும் தவிர வேற யாரும் ஆளக்கூடாது என்கின்ற அந்த பார்ப்பனிய மனு தர்மத்தின் முதுகெலும்பை உடைத்தார். பார்ப்பனர்களும் தலித் மக்களும் ஒன்று சேரக்கூடாது என்கின்ற சூழ்நிலை இருந்தது. அவர்கள் சொத்து சேர்க்கக்கூடாதுன்றான். பிசி மக்களும் எஸ்சி மக்களும் சொத்து சேர்க்கக்கூடாதுன்ட்டான். சொத்து சேர்க்கறது யாருன்னா பார்ப்பனன் சேர்க்கலாம், சத்திரியன் சேர்க்கலாம், செட்டியார் சேர்க்கலாம், பூணூல் போடுறவங்களாம் சேர்க்கலான்ட்டான். பூணூல் போடாதவங்களாம் அடிமை வேலை தான், கொத்து அடிமையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டான். ஆனாலும் கூட பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த மனு தர்மத்தின் அந்த கடுமையை உடைத்து அதன் முதுகெலும்பு 2000 ஆண்டுகளாக கடவுளால் கூட மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் கொடுமையை இந்த மண்ணில் ஒழித்து அதன் பிறகு அவர் என்ன செஞ்சாருன்னா அடிப்படை உரிமையிலேயே அவர்கள் எஸ்சி மக்களும் பின்தங்கிய இன்னைக்கு தந்தை பெரியார் கூட எடுத்துக்கங்க. அவர் ஒரு காலத்தில் பிள்ளையாருடைய மிகப்பெரிய பக்தராக இருந்தார். ஒரு நேரத்தில் ஒரு பாப்பானும் அவரும் பேசினிருந்தாங்க. பாப்பா பார்த்தா பூணூல் போட்டுதான். என்னன்னா நீ மட்டும் பூணூல் போட்டுங்கிற, எனக்கு பூணூல் போடலையேன்னு கேட்கறாங்க. அடப்பாய் நீ சூத்திரவாள், உனக்கு பூணூல் போடக்கூடாதுன்ட்டான். அப்ப நீ போட்டீங்கன்னா நான் பிரம்மம் அறிந்தவன் அதனால நான் பூணூல் போடுறேன்ட்டான். என்ன சூத்திரவாள் பொருளையும் சொன்ன அப்பா அடிச்சுட்டு இருப்பாரு. என்னன்னான்ட்டு அப்புறம் யோசித்தார். உடனே சமஸ்கிருத வார்த்தை என்ன சூத்திராவுக்கு என்ன பாருனாக்கா அங்கதான் தெரியுது இஸ் சன் ஆஃப் பிராஸ்டிடியூட்ன்றான். எவன் ஒருவன் பார்ப்பனர்களால் பூணூல் போட மறுக்கப்படுகின்றானோ அவன் சூத்திரர்களாக கருதப்படுகின்றான். சூத்திரர்களாக கருதப்படுகின்ற அவன் தாசியின் மகன். அவங்க அப்பன் பேரை யாருன்னு அவனுக்கு யாரு அப்பனே தெரியாது. அவங்க அம்மா ஒரு விலைமகள் பெற்றெடுத்த மகன். அப்படி சட்டம் என்பது ஒரு நெருப்பு. இட்ஸ் a fire. வீட்டில் இருட்டு நேரங்கள் வீட்டில் இருக்கின்ற இருட்டை அகற்ற வெளிச்சத்தை கொண்டு வர அந்த விளக்குக்கு நெருப்பு வைக்கிறார்கள். அப்போ வீட்டில் இருக்கின்ற இருள் அகன்று ஒளி பிரகாசிக்கின்றது. ஆனால் சில தரத்துலங்கிறான் ஏற்கனவே நம்ம மூட்டைகள்லாம் கொத்துணுங்க இருக்கானுங்க. அவனுங்க என்ன பண்றான், அடையே இவன் கொஞ்சம் வசதி ஆயிட்டான் வளர்ச்சி ஆயிட்டான் திருப்பி இவனை அடிமையாக்கணும் இவனை வறுமையில உருவாக்கணும் நேரம் வரான். ஊரு நெருப்பு வச்சு ஊரா கொளுத்திட்டு போறான். இதுவும் நெருப்பு தான். ஒருத்தர் நெருப்பு ஆக்குதலுக்கு பயன்படுத்துகிறான், அதே நெருப்பை இன்னொரு அழிவுக்கு பயன்படுத்துகின்றான். ஆக இதனுடைய பொருள் என்ன? சட்டம் என்பது சரியானது, அது ஒரு நெருப்பை போன்றது. அதை பயன்படுத்துகின்றவனை பகவத்கீதையில் என்ன சொல்றார் தர்மர் சார், அர்ஜுனனும் அதாவது பாண்டவர் படையும் கௌரவ படையும் போல் நின்று கொண்டிருக்கும் போது ஒரு 10 வருஷம் வெளியே போயிட்டு வந்ததுக்காக திரும்பி வந்தால் உன் மண்ணை அவன் கொடுக்க மாட்டிட்டான்றதுக்காக கிருஷ்ணன் என்ன பண்றான், எங்கடா சண்டை போறதுன்னு அர்ஜுனன் எங்கடா சண்டை போறதுன்னு யோசிக்கிறான். எதிரில் பார்த்தா எல்லாம் அவன் மாமன் வச்சான். இங்க துரியோதனை யாரானா அவன் பேர் அப்ப புள்ள, பீஷ்மர் யாரானா அவன் தாத்தா, இருக்கிறலாம் அத்தை புள்ள அக்கா புள்ள. இவங்களை எப்படினா நம்ம அடிக்கிறது, இவெல்லாம் நம்ம ரத்தமாச சரி இவனுக்கு விட்டுருவான், நம்ம காட்டுக்கே போயிடலான்னு போக நினைக்கிறான். அப்ப கிருஷ்ணன் இந்துக்களின் கடவுள் காட், ஐ எம் த காட், கடவுளா நான் தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா சரியா சொல்றாரு. அடப்பாவி நீ உன் சொந்தக்காரனே நினைக்காத, நீ போயிட்டு வந்து நாட்டு கொடுக்கறனாலே மண்ணை கொடுக்கறான்னு சொல்ல கொடுக்கல. அப்ப அவன் தர்மத்தை மீறி விட்டான், நீதியை மீறி விட்டான். அநீதி இன்றைக்கு தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. இந்த போரின் மூலமாக இந்த உலகம் நீதியை புரிந்து கொள்ள வேண்டும், அநீதியை எதிர்த்து மக்கள் போராட வேண்டும். அதற்காக நீ உயிர் தியாகம் செய்தால் கூட பரவாயில்லை. உன் எதிரி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் காப்பாத நினைக்காத, ஒரு தர்மத்தை பாதுகாக்க அவர்களை கொலை செய் என்றான். தாயங்கிறான். நீ கொலை செய்யற, உன் உருவத்தில் நான் தாண்டா கொலை செய்யறேன், அவன் சாவறவன் அவன் இல்லடா, அவன் உருவத்தில் நான் தாண்டா சாவறேன், அதனால எல்லாமே நான், நீ கொலை செய் என்று தெளிவாக சொல்லுகின்றான். அதுதான் இன்றைக்கு இந்து மதத்தின் மிக புனித நூலான பகவத்கீதையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் கூட இருந்ததா
பசுபதி பாண்டியன் கூட இருந்துதான், பாக்கியராஜன் இருந்துதான். இவன் 10 வருஷம் தண்டனைக்கே கொலை செய்யறான்றான். 2000 வருஷமா என்னினம் அடிமைப்பட்டு இருக்கின்றது. அதுக்கு எத்தனை முறை கொலை செய்யணும் சொல்லுங்க? நான் ஃபாலோ த இந்து ரிலிஜன், நான் இந்து மதத்தை ஃபாலோ பண்றேன். இந்து கடவுளான கிருஷ்ணன் தான் எனக்கு கடவுள். அவர் எனக்கு தெளிவா சொல்லிட்டாரு, உன் கொடுமையில தீர்னாக்கா உனக்கு மற்ற காட்சி பண்ண மாட்டான். நீ 50 வருஷம் சுதந்திரம் ஆனாலும் உன் நிலைமை தான். இந்தியா விடுதலை பெற்றாலும் இந்திய நாட்டில் தலித்தாக நீ இன்னும் அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். சுதந்திர நாட்டில் நீ அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் உரிமை மறுக்கப்படுகின்றது, உன்னுடைய உயர்வு தடுக்கப்படுகின்றது, உன்னுடைய பாதை தடுக்கப்படுகின்றது. இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ கொலை செய், கொலை செய், கொலை செய் என்று நான் சொல்லுகின்றேன். அதைத்தான் நீ நாங்கள் ஃபாலோ பண்ண போறோம். என்ன பண்ற பண்ணிக்க பற்றி கவலையே இல்லை. ஏனென்றால் எனக்கு இன்னும் அப்படி நீ சொல்ற தவறுன்றியா, பகவத்கீதை தடசி பார்க்கலாம். ஏன்னா அதுதான் இன்னும் இருக்குது, அந்த மாதிரி தான் இன்னும் ஃபாலோ பண்ற. உனக்கு தைரியம் இருந்தால் பகவத்கீதையை தடை.